If x minus 1 by x equals 4, then find the value of x power 5 minus 1 by x raised to the power 5. ஸோ இந்த மாதிரி ஃபார்மேட் இருக்கும்போது டேரெக்டாக ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா m cube plus 3m into m square plus 2 minus m இருக்கிற இடத்துல நமக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா which is 4. ஸோ ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா m cube plus 3m into m square plus 2 minus m. ஸோ m இருக்கிற இடத்துல 4 சப்ஸ்டியூட் பண்ணும். 4 cube plus 3 into 4 then 4 square plus 2 minus 4. So 4 cube into 64 plus 4 3s are 12. 4 square into 16 plus 2 minus 4. So இதை ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா you'll get 76 into 18 minus 4. 1368 minus 4. So இதை ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா 1364 தான் ஆன்சர்.